ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சமையல். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஓட்ஸ் ஆம்லேட் பார்க்கலாம் வாங்க. ஓட்ஸ் வந்து 30 கிராம்ஸ் எடுத்துருக்கேன். 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஓட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாகும். இதில் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், துருவின கேரட், கொத்தமல்லி, சால்ட்டு, மிளகுத்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தேவைப்பட்ட பால் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி பால்லாம் எதுவும் ஆட் பண்ணல. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லாவே வந்து கொஞ்சம் நேரம் வந்து சோக் பண்ண விடுங்க. அது நல்லாவே வந்து கொஞ்சம் தண்ணியாக லிக்விட் மாதிரி ஆகும். இப்போ கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த பேட்டரை கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது கூட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறம் 2 பக்கமும் திருப்பி எடுத்தால் நம்மளோட சூப்பரான டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஓட்ஸ் ஆம்லேட் ரெடி. மார்னிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.